என் செல்லக் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் தீராத வருத்தத்தினை என்னால் காண முடிகிறது. இந்த வறுமை என் பிறவி பயனா, எனக்கு மட்டும் ஏன் இந்த எளிய வாழ்க்கை என்று நீ ஏங்குவதை நான் அறிவேன். மற்றவர்கள் பளபளப்பான உடைகளோடும் விலையுயர்ந்த வாகனங்களோடும் உன்னை கடந்து செல்லும்போது உனது கிழிந்த சட்டையும் தேய்ந்த காலடிகளும் உன்னை சிறுமைப்படுத்துவதாக நீ உணரலாம். ஆனால் இதோ கேள், வைரம் ஒருபோதும் மேலே மிதக்காது. அது ஆழமான இருளிலும் அழுத்தத்திலும் தான் உருவாகிறது. உனது இன்றைய இந்த ஏழ்மை வாழ்க்கை உன்னை ஒரு வைரம் போல செதுக்கிக் கொண்டிருக்கிறது. நீ கலங்காதே. உன்னுடைய மதிப்பை உன் கையில் இருக்கும் பணத்தைக் கொண்டு அளவிடாதே. செல்வம் என்பது இன்று இருக்கும், நாளை மறையும். ஆனால் உனது உழைப்பும் உனது குணமும் உன்னிடமே நிலைத்து நிற்கும். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டுப் பார்த்து உன் இதயத்தை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு நேரத்தில் மலரும். அதற்காக மற்ற மலர்களை பார்த்து ஒரு மொட்டு வாடி கிடப்பதில்லை. உனக்கான வசந்தகாலம் வரும்போது நீ இதுவரை கண்ட அவமானங்கள் அனைத்தும் உனக்கான அங்கீகாரமாக மாறும். நான் இருக்கிறேன். பெரிய மாளிகைகளில் வசிப்பவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று எண்ணிவிடாதே. ஒரு சிறிய வீட்டில் நீ உன் குடும்பத்தோடு உண்ணும் ஒருவேளை கஞ்சிக்கு இருக்கும் ருசி நிம்மதியில்லாத விருந்துகளில் இருப்பதில்லை. ஆனால் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்பது என் விருப்பமல்ல. நீ உயர வேண்டும், நீ வளர வேண்டும். உனது குடும்பத்தை ஒரு கௌரவமான நிலைக்கு நீ கொண்டு செல்ல வேண்டும். அந்த துடிப்பு உனக்குள் இருக்கிறதல்லவா? அந்த நெருப்பை அணையாமல் பார்த்துக்கொள். உனது உழைப்பிற்கு துணையாக என் வேலை நான் உனக்கு கொடுப்பேன். என் பிள்ளையே, உனது முயற்சிகள் எதுவும் பலன் தராமல் போகாது. இன்று நீ படும் கஷ்டங்கள், நீ செய்யும் கூடுதல் உழைப்பு, நீ சிந்துக்கும் வியர்வை துளிகள் ஒவ்வொன்றையும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அதிர்ஷ்டம் எனக்கு இல்லையே என்று வருந்தாதே. விடாமுயற்சியே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உனது திறமைகளை வளர்த்துக்கொள். புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள். வாய்ப்புகள் உன்னை தேடி வரும்போது நீ அதற்கு